Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கிளாசிக்கல் மெக்கானிக்ஸில் தியரி ஆஃப் ஸ்மால் ஆசிலேஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துக்கு முன்னாடி நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஸ்மால் ஆசிலேஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்காக பொட்டன்ஷியல் எனர்ஜி அதோட ஈக்லிபிரியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவ் சிஸ்டம் எடுத்துக்கிறேன். அதில் பொட்டன்ஷியல் எனர்ஜின்றது ஃபங்க்ஷன் ஆஃப் பொசிஷனாக இருக்கும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மாதிரி உள்ளதெல்லாம் நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்கலாம். பொட்டன்ஷியல் எனர்ஜின்றது ஃபங்க்ஷன் ஆஃப் பொசிஷனாக இருக்கும். ஸோ இது ஈக்குவேஷன்ஸில் எப்படி எழுதலாம் அப்படின்னு எழுதியிருக்கேன். இதெல்லாமே என்னென்னா ஜென்ரலைஸ்டு கோஆர்டினேட்ஸ். ஜென்ரலைஸ்டு கோஆர்டினேட்ஸ் எல்லாமே நாட் இன்வால்விங் டைம் எக்ஸ்பிளிசிட்லி. இது ஒரு பாயிண்ட் நல்லா ஞாபகம். அப்புறம் ஜென்ரலைஸ்டு ஃபோர்ஸோட ஃபார்முலா தெரியும். ஜிகே இஸ் ஈக்குவல் டு -∂V/∂QK. இதில் கேன்றது 1 to up to n வரைக்கும் இருக்கும். இதில் the system is said to be in equilibrium அப்படின்னா if the generalized force acting on the system are equal to 0. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஸோ இதுவும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜிகே இஸ் ஈக்குவல் டு -∂V/∂QK ஈக்குவல் டு 0வாக இருக்கும். அதே மாதிரி பொட்டன்ஷியல் எனர்ஜி எக்ஸ்ட்ரீமமாக இருக்கும் அட் ஈக்லிபிரியம் கான்ஃபிகரேஷன் ஆஃப் த சிஸ்டம். ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஈக்லிபிரியம் கான்ஃபிகரேஷன் ஆஃப் த சிஸ்டத்தில் பொட்டன்ஷியல் எனர்ஜி வந்து எக்ஸ்ட்ரீமமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜீரோ இனிஷியல் வெலாசிட்டி வந்து QK டாட்னு சொல்கிறாங்க. த சிஸ்டம் வில் ரிமைன்ஸ் இன் ஈக்லிபிரியம். ஸோ பொட்டன்ஷியல் எனர்ஜி எக்ஸ்ட்ரீமமாக இருக்கும் ஈக்லிபிரியம் கான்ஃபிகரேஷன் ஆஃப் த சிஸ்டமில். அப்புறம் ஜீரோ இனிஷியல் வெலாசிட்டி இருக்கும், அது வந்து QK டாட்னு சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா என்னென்ன எக்ஸாம்பிள், எக் ஸ்டாண்டிங் அட் ஒன் எண்ட், egg standing on one end, mechanical system at equilibrium or pendulum, and a spring mass system. இதெல்லாமே இருக்குது. ஈக்லிபிரியத்தில் மொத்தம் 3 ஈக்லிபிரியம் இருக்குது. ஸ்டேபிள், அன்ஸ்டேபிள், நியூட்ரல் ஈக்லிபிரியம். இதில் ஸ்மால் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் த சிஸ்டம் ஃப்ரம் த ரெஸ்ட் பொசிஷன் ரிசல்ட் இன் ஸ்மால் பவுண்டட் மோஷன். அபவுட் த ஈக்லிபிரியம் பொசிஷன் வச்சு பார்க்கும்போது இது பவுண்டடாக இருக்கும். இது வந்து பார்க்கும்போது அன்பவுண்டடாக இருக்கும். இதில் டெண்டன்சி டு மூவ் அவே or about the equilibrium position. இது நியூட்ரல் ஈக்லிபிரியம். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது பெண்டுலம் அட் ரெஸ்ட்டு, எக்கு ஸ்டாண்டிங் அட் ஒன் எண்டு, அப்புறம் காயின் பிளேஸ்ட் ஃப்ளாட் எனிவர் ஆன் த டேபிள் இன் நியூட்ரல் ஈக்லிபிரியம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இதில் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு பார்க்கும்போது மினிமமாக இருக்கும், இதில் பொட்டன்ஷியல் எனர்ஜி மேக்ஸிமமாக இருக்கும், இதில் பொட்டன்ஷியல் எனர்ஜி வந்து இண்டிபெண்ட் கோஆர்டினேட்ஸாக இருக்கும். ஸோ இது வந்து ஈக்லிபிரியத்தில். அப்புறம் இதில் வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி கிராஃப் இருக்குது. ஸோ இந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி கிராஃபில் பார்க்கும்போது பொட்டன்ஷியல் எனர்ஜி கர்வில் பார்க்கும்போது ஸ்டேபிளுக்கும் அன்ஸ்டேபிளுக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி கர்வு. பொட்டன்ஷியல் எனர்ஜி கர்வ் ஸ்டேபிளுக்கும் அன்ஸ்டேபிளுக்கும். ஸோ உங்களுக்கு கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா F is equal to -∂V/∂Q at the position A and Bயில் ஜென்ரலைஸ்டு ஃபோர்ஸ் வந்து வேனிஷ் ஆகும். ஜென்ரலைஸ்ட் ஃபோர்ஸ் வந்து எங்கே வேனிஷ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன், நல்லா பார்த்துக்கணும். இல்லை நான் சொன்னேன் ஸ்டேபிள் ஈக்குவல்னா பொட்டன்ஷியல் எனர்ஜி மினிமமாக இருக்கும், இல்லை பொட்டன்ஷியல் எனர்ஜி மேக்ஸிமமாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதை வந்து நல்லா பார்த்துக்கணும் இந்த கிராஃபில். அடுத்தது இதில் ஒன் டைமென்ஷனல் ஆசிலேட்டர்னு பார்க்கும்போது பொட்டன்ஷியல் எனர்ஜி எப்படி இருக்கும், ஈக்குவேஷன்ஸில் எப்படி எழுதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். அந்த பொசிஷன் ஆஃப் ஈக்லிபிரியமில் ∂V/∂Q நாட் வந்து 0வாக இருக்கும். ஸோ Q வந்து Q நாட்டாக இருக்கும், V ஆஃப் Q நாட் வந்து 0வாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட், எல்லாம் நம்மளுக்கு கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு V ஆஃப் Q அப்படின்னு ஃபைனலாக பார்த்தோம்னா 1/2KQ² அப்படின்னு சொல்லிட்டு வரும். 1/2KQ². இதில் K வந்து பார்க்கும்போது பாசிட்டிவ் பேராமீட்டராக இருக்கும். அடுத்தது ஜென்ரலைஸ்டு கோஆர்டினேட் வந்து பார்க்கும்போது டசன் இன்வால்வ் டைம் எக்ஸ்பிளிசிட்லி, இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ டீன்றது 1/2 m ஆஃப் Q Q.²ன்னு வரும். இங்கே 1/2KQ² வருது, இங்கே 1/2 m Q ஆஃப் Q.²ன்னு இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் Q வந்து இந்த கண்டிஷனில் வந்து பார்க்கும்போது Q 0வாக இருக்குது. இந்த இடத்துல பார்க்கும்போது எம்மா வந்து Q1 0வாக எடுத்துக்கிறேன். ஸோ M ஆஃப் Qன்றது m0 + 2m டிவைடட் பை இதை மாதிரி ஈக்குவேஷன்ஸ் வருது. M ஆஃப் Qன்றது இந்த எக்ஸ்பிரஷன், Tன்றது 1/2 m ஆஃப் Q Q.², V ஆஃப் Qன்றது 1/2KQ². இதுலேருந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா L என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். Lன்றது பார்த்தீங்கன்னா T மைனஸ் V ஃபார்முலா. ஸோ T மைனஸ் V போடும்போது நம்ம அந்த Tயோடது என்ன, M ஆஃப் Q இருக்குல்ல, Qக்கு பதிலாக அந்த ஈக்குவேஷன் போட்டது சப்ஸ்டியூட் பண்ணும்போது எனக்கு இதை மாதிரி வரும். ஸோ இதை மாதிரி எழுதும்போது எனக்கு Q டாட் + ω² Q is equal to 0ன்னு வரும். ஸோ Qன்னு பார்க்கும்போது சொல்யூஷன் வந்து A1 e⁻iωt, A2 e⁻−iωtன்னு வரும். ஸோ Qன்னு பார்த்தீங்கன்னா A cos ωt + πன்னு வரும். ஸோ இது வந்து இனிஷியல் ஃபேஸ், இது வந்து ஆம்ப்ளிடியூடு.
ஸோ ஒன் டைமென்ஷனல் ஆசிலேட்டரில் டி என்ன வி என்னன்னு பார்த்துக்கணும். அப்புறம் இந்த நம்மளுக்கு ஃபைனலாக இவ்வளோ ஜென்ரல் சொல்யூஷன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இந்த கியூவோட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இது ஒன் டைமென்ஷனல் ஆசிலேட்டர் பார்த்தோம். இப்போ டூ கப்புள்டு ஆசிலேட்டர் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இது மாதிரி டயக்ராம் இருக்குது. ஸ்ப்ரிங்கை கனெக்ட் பண்ணியிருக்கோம், ரெண்டு அரேஞ்ச்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு இனிஷியலாக இப்படி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட் ஆஃப் டைம் டீயில் எப்படி அது இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்கேன். ஸோ இதில் ஒமேகா நாட்ன்றது ரூட் ஆஃப் கே பை எம்னு வரும். ஸோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம என்ன பண்ணலாம், டிவி என்னன்னு எழுதலாம். அதுக்கப்புறம் எல் இஸ் ஈக்குவல் டு டி மைனஸ் பி அதில் வச்சு நம்ம எழுதலாம். ஸோ இதில் வந்து 1/2m x1 டாட் ஸ்கொயர் 1/2m x2 டாட் ஸ்கொயர் வருது. வின்றது பார்த்தீங்கன்னா இப்படி எழுதுறோம். ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக எழுதலாம். டோல் பை x1 டாட் வச்சு எழுதலாம், x2 டாட் வச்சு எழுதலாம். அதுக்கு வந்து ஜென்ரலாக நம்ம இப்படி எழுதிக்கலாம், சொல்யூஷனை சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இதில் x1ன்னு பார்க்கும்போது a1 e பவர் i ஒமேகா டி, x2ன்றது a2 e பவர் i ஒமேகா டி. ஸோ இதை மாதிரி நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு இதை மாதிரி வரும். ஸோ இது வந்து செக்யூலர் ஈக்குவேஷன் சொல்கிறாங்க. ஸோ ஒமேகா நாட் ஸ்கொயர் ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா சி ஸ்கொயர் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் இதை மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டில் இருக்கிறது. ஸோ இது ரெண்டு பாருங்கள் சேமாக தான் இருக்குது, கிராஸில் பார்க்கும்போது சேமாக தான் இருக்குது. ஸோ இதை மாதிரி வருது செக்யூலர் ஈக்குவேஷன் சொல்கிறாங்க. இந்த செக்யூலர் ஈக்குவேஷன் வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா ஃப்ரீக்வன்சி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து என்ன வரும்னா ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒமேகா நாட், அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒமேகாக்கு ஈக்குவல். ஒமேகான்றது வந்து பார்க்கும்போது ஃபைனலாக ஒமேகா டூக்கு ஈக்குவல் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒமேகா நாட் ஸ்கொயர் ப்ளஸ் 2mv ஸ்கொயர் ஒமேகா சி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூலர் ஈக்குவேஷன் இது மாதிரி ரெண்டு செக்யூலர் ஈக்குவேஷன் எழுதுறாங்க. ஸோ இது ஒன்று எழுதுறாங்க. இது வந்து ஒமேகா 1, ஒமேகா 2 அப்படின்றது இன்னொரு செக்யூலர் ஈக்குவேஷன் வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி, நார்மல் ஃப்ரீக்வன்சி இதை மாதிரி இருக்குது. ஸோ இது ஒன்று இது ஒன்று. இப்போ இந்த ரெண்டு இதை வச்சு மோடு வந்து 1 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒமேகான்றது என்ன, ஒமேகா 1ன்றது ஒமேகா 2 என்னன்னு எழுதியிருக்கேன். இல்லை a1 ஈக்குவல் டு a2 இருக்குது, a1 ஈக்குவல் டு மைனஸ் e2 இருக்குது. இதில் நார்மல் கோஆர்டினேட்ஸ் நார்மல் மோட்ஸ் சொல்கிறாங்க. டூ மோட்ஸ் ஆஃப் ஆசிலேஷன் இன்வால்விங் அ சிங்கிள் ஃப்ரீக்வன்சி ஆர் கால்டு நார்மல் மோட்ஸ் ஆஃப் வைப்ரேஷன் சொல்கிறாங்க. ஸோ நார்மல் மோட்ஸ் ஆஃப் வைப்ரேஷன் என்ன, டூ மோட்ஸ் ஆஃப் ஆசிலேஷன்ஸ் இன்வால்விங் அ சிங்கிள் ஃப்ரீக்வன்சி, இதை நார்மல் மோட்ஸ் ஆஃப் வைப்ரேஷன் சொல்கிறாங்க. For a given normal mode, all the coordinates x1, s2 oscillate with the same frequency. So, இந்த normal modeல எல்லா coordinatesும் same frequencyல oscillate ஆகும்னு சொல்றாங்க. Two simple harmonic motions obtained after decoupling the coupled equations are called normal modes or simply modes. So, normal modes na enna two modes of oscillation involving a single frequency and normal modes of vibration சொல்றாங்க. அது இல்லாம two simple harmonic motions obtained after decoupling the coupled equations are called normal modes or simply modes னு சொல்றாங்க. இதுல வந்து அந்த கோஆர்டினேட்ஸ் வந்து அதுல நார்மல் மோட்ல வரக்கூடிய கோஆர்டினேட்ஸ் தான் நார்மல் கோஆர்டினேட்ஸ் சொல்றாங்க. ஸோ அது எல்லாமே ஆசிலேட் வித் சேம் ஃப்ரீக்வன்சி. ஸோ இதில் வந்து ஈக்குவேஷன் வந்து ரெண்டு ஈக்குவேஷன்ஸ் எழுதியிருக்கேன். x1 x2 இதில் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இது வந்து ஆம்ப்ளிடியூட் ஃபார் மோட் 1, இது ஆம்ப்ளிடியூட் ஃபார் மோட் 2. அடுத்தது ஈச் மோட்ஸ் ஆஃப் வைப்ரேஷன் ஹேஸ் இஸ் நார்மல் ஃப்ரீக்வன்சி. அந்த ஃப்ரீக்வன்சி வந்து ஒமேகா 1 ஒமேகா 2. அதில் இருக்க கோஆர்டினேட்ஸ் வந்து x1 x2 இது வந்து தான் நம்ம நார்மல் கோஆர்டினேட் சொல்லுவோம். அடுத்தது சிமெட்ரிக் ஆன்டிசிமெட்ரிக் மோடு. சிமெட்ரிக் ஆன்டிசிமெட்ரிக் மோடில் ஒன்று வந்து ஆப்சண்ட்டாக இருக்குன்னா இன்னொன்று மோஷனை டிஸ்கிரைப் பண்ணும். ஸோ அதை வச்சு தான் அந்த ப்ராசஸ் ஆகுது. இப்போ x2 வந்து 0வாக இருக்குன்னா x1 டிஸ்கிரைப் பண்ணும், x1 0வாக இருக்குன்னா x2 வந்து டிஸ்கிரைப் பண்ணும் மோஷனை. ஸோ இப்போ வந்து x2 வந்து 0வாக இருக்குது அப்படின்னா x1 வந்து ஃபார் டிஸ்கிரைபிங் த மோஷன் நம்ம அதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ x1ன்றது x1 மைனஸ் x2 டிவைட் பை 2. x1னா நம்ம அது ப்ளஸில் வரும். ஸோ இதை வச்சுட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா இப்போ இதை நான் சிம்பிளிஃபை பண்ணனா எனக்கு x1 ஈக்குவல் டு x2 வரும். அடுத்தது x1 வச்சுட்டு பார்க்கும்போது x1 ப்ளஸ் x2 டிவைடட் பை 2. ஸோ இது வந்து பார்க்கும்போது இதில் ஈக்குவேஷன்ஸ் a1 cos ஒமேகா 1t ப்ளஸ் பை 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வரும். இதில் x2 0வாக இருக்குது. இதுவே x1 0வாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ x1 0வாக இருக்குது அப்படின்னா x2 வந்து டிஸ்கிரைப் த மோஷன். அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா x1 அங்கே ப்ளஸ் x2க்கு ஈக்குவலாக இருந்துச்சா, இங்கே x1 வந்து மைனஸ் x2க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இது வந்து அங்கே நான் மிஸ் பண்ணிவிட்டேன், அதனால் நான் உங்களுக்கு இங்கே நோட் பண்ணி வந்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து x2 வந்து 0வாக இருக்குது, இங்கே x1 0வாக இருக்குது. ஸோ இங்கே வந்து என்ன வருதுன்னா நம்மளுக்கு x1 ஈக்குவல் டு x2வாக இருக்குது, இங்கே x1 வந்து மைனஸ் x2வாக இருக்குது. ஸோ இது வந்து சிமெட்ரி மோடுக்கு வரும், இது வந்து ஆன்டி சிமெட்ரி மோடுக்கு வரும். ஸோ சிமெட்ரி மோட் அப்படின்னு பார்க்கும்போது சேம் டைரக்ஷனில் இருக்கும், ரெண்டுமே சேம் டைரக்ஷனில் இருக்கும். x1 x2 இங்கே இருப்பாரு x1 இருக்குது. அப்போ x2 0வாக இருக்கும், x1 வந்து பார்க்கும்போது ஈக்குவல் டு x2வாக இருக்கும். x1 வந்து ஈக்குவல் டு a1 cos ஒமேகா 1t ப்ளஸ் பை 1 இப்படி வரும் நம்மளுக்கு ஈக்குவேஷன்ஸ். இதெல்லாமே ஸ்மால் x1, இது கேபிட்டல் x1. ஆன்டிசிமெட்ரிக் மோடாக இருந்துச்சு அப்படின்னா ஆப்போசிட்டில் இது எகென்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் x1 0வாக இருக்கும், x1 ஈக்குவல் டு மைனஸ் x2வாக இருக்கும். ஸோ இதில் a2 cos ஒமேகா 2t ப்ளஸ் பை 2 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு நான் அப்படி ஒரு கம்பேரிசன் மாதிரி போட்டிருக்கேன்.
ஸோ இது வந்து இங்கே வரணும். அந்த முன்னாடி சொன்ன பாயிண்ட்ஸ் இங்கே ஒரு சிமெட்ரிக் மோடுக்கு. ஸோ இது ஈக்குவல் டிஸ்பிளேஸ்மெண்ட்டாக இருக்கும், மாஸ் ஈக்குவலாக இருக்கும். இங்கே மாஸ் ஈக்குவல் தான், ஆனால் ஆப்போசிட் டிஸ்பிளேஸ்மெண்ட். ரெண்டுமே சேம் ஃப்ரீக்வன்சி. இங்கே ஒமேகா1றது √k/m இருக்கும், இங்கே k + 2k'/m இருக்கும். இங்கே இன் ஃபேஸாக இருக்கும், இங்கே அவுட் ஆஃப் ஃபேஸாக இருக்கும். இந்த இது வந்து நம்மளுக்கு இங்கே வரணும். ஸோ இதுக்குரிய சிமெட்ரிக் மோடுக்குள்ளது நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது சிமெட்ரிக் மோட், இது ஆன்டிசிமெட்ரிக் மோடு. நம்ம சிமெட்ரிக் மோடில் x2 0வாக வந்துச்சு, ஆன்டிசிமெட்ரிக்கில் x1 0வாக வந்துச்சு. இதை மாற்றிக்க வேண்டியதான். அடுத்தது கைனெட்டிக் எனர்ஜி அண்ட் பொட்டன்ஷியல் எனர்ஜி இன் நார்மல் கோஆர்டினேட்ஸ். ஸோ வந்து டிவி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எல்லுன்றது t - v, நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் இந்த மாதிரி நம்மளுக்கு ஈக்குவேஷன்ஸ் வரும். இது நல்லா பார்த்துக்கணும். இதில் when the kinetic and potential energy are expressed in terms of normal coordinates, no cross terms of normal coordinates are present. ஸோ இப்போ கைனெட்டிக் அண்ட் பொட்டன்ஷியல் எனர்ஜி இங்கே எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கோம் லெக்ராஞ்சியன் ஈக்குவேஷனில். இது வந்து இன் டர்ம்ஸ் ஆஃப் நார்மல் கோஆர்டினேட்ஸில் இருக்குது. இது எல்லாமே நார்மல் கோஆர்டினேட்ஸ். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், x1 x2 எல்லாமே நார்மல் கோஆர்டினேட்ஸ். இது மாதிரி இருக்குது அப்படின்னா எந்தவித கிராஸ் டர்மும் நார்மல் கோஆர்டினேட்ஸில் ப்ரெசென்ட் ஆகிருக்காது. அதாவது எந்தவித கிராஸ் டர்மும் இதில் ப்ரெசென்ட் ஆகிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மெயினாக என்னென்னா போத்து T and V, அதாவது கைனெட்டிக் அண்ட் பொட்டன்ஷியல் எனர்ஜி பார்க்கும்போது ஹோமோஜினஸ் குவாட்ரேட்டிக் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். போத் T and V ஆர் ஹோமோஜினஸ் குவாட்ரேட்டிக் ஃபங்க்ஷன்ஸ். சோஃபா நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா தியரி ஆஃப் ஸ்மால் ஆசிலேஷனில் இன்ட்ரடக்ஷன் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.